இது எண்ணெய் கத்திரிக்காய் பண்ணி தரேன் சார். Okay. எண்ணெய் கத்திரிக்காய்ல எண்ணெய் கத்திரிக்காய் ஜோக் இல்ல ஜாலியா போதும். நெய் ஊத்தி சோறுல போட்டு குழம்பு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். What a man. ரொம்ப நல்லா இருக்கும். அண்ணா சாதத்துல அதுவும் இதுவும் ஆம்லெட் எல்லாம் சேர்த்து சாப்பிட்டு பாருங்களேன். எங்க தார் மாறு. அண்ணா இது வந்து குழம்பு வந்து பிரமாதம். தேங்க்யூ. என்ன கத்திரிக்காய் பிரியங்கா, என்ன கத்திரிக்காய் பிரியங்கா. எங்க காதுல என்ன கத்திரிக்காய் பிரியங்கான்னு கேக்குது. எவ்வளவு கத்துக்கிட்டு சமைச்சிருக்காங்க. என்ன கத்துனாலும் பிரியங்கா சூப்பர். இது வல்லவா பஞ்ச். அது இந்த சாப்பாடுல முடிஞ்சது பெருசு.